ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம சேனல் vlogs. இன்னைக்கு நம்ம சேனலில் செம்பருத்தி பூ ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நான் இன்னைக்கு ஒரு 10 செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். இப்போது இதோட இதழ் எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நமக்கு இதழ் மட்டும்தான் தேவை. நடுவில் இருக்கக்கூடிய மகரந்தமோ காம்போ தேவை கிடையாது. அதனால் வெறும் இதழை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஒத்த இதழ் இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூ தான் பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ்க்கு எடுத்துக்கணும். இப்போ இதழ்கள் எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. அடுத்து நான் இன்னைக்கு 4 கப் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 200 ml அளவு. இப்போ நம்ம தண்ணியை அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். அதனால அடுப்பை ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு பாத்திரத்தை மூடி வச்சிருங்க. நல்லா பபிள்ஸ் வர்ற அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் இதில் நம்ம செம்பருத்தி பூவை சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம செம்பருத்தி இதழ்களை சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் இதில் நம்ம இதழ்களை சேர்க்கணும். கொதிச்சுட்டு இருக்கும் போது சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இதில் செம்பருத்தி பூ சேர்த்தோன்னே தண்ணியோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. செம்பருத்தியோட எசன்ஸ் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கணும். அதனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. இப்போது அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கலர் மாறிடுச்சு. செம்பருத்தி பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வெள்ளை கலரில் மாறி வந்துருச்சு. இப்போ அதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு இதில் 2 எலுமிச்சை பழம் சேர்க்க போகிறேன். எலுமிச்சை சாறு சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே இது நல்லா ரெட் கலரில் மாறும். பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கலாம். 1/4 கப் சக்கரை சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு பார்த்தாத மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் ஜூஸ்லாம் குடிப்போம் இல்லையா, அதே ஃப்ளேவரில் தான் இருக்கும். இதை நீங்கள் 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஐஸ் க்யூப் சேர்த்து கூட சர்வ் பண்ணலாம். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ஜூஸை அடிக்கடி குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஜூஸை குடிக்கலாம். ஸோ இந்த ஹெல்த்தியான ஜூஸை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.